இந்த குளிர்காலத்துல நெஞ்சு சளி, வறட்டு இருமல், காய்ச்சலால அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? எவ்வளோ மருந்து சாப்பிட்டும் சளி சரியாகவில்லையா? நாள்பட்ட நெஞ்சு சளி, வறட்டு இருமல போக்குறதுக்காக அதிக செலவில்லாத ஆரோக்கியமான ஒரு மருந்து குழம்பு ரெசிபி தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த குழம்பு 1 வயது குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் சோர்வு இருக்கிறவங்க, உடல் வலி இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே ஒரு அருமையான மருந்து இந்த குழம்பு. வெல்கம் டு ஜெயா சிம்பிள் லைஃப் ஸ்டைல். வாங்க இந்த மருந்து குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்புல ஒரு கடாயை சூடுபடுத்தி அதுல 1 ஸ்பூன் திப்பிலி, 3 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 ஸ்பூன் சுக்கு. சுக்கை இந்த மாதிரி நான் இடிச்சும் வச்சிருக்கேன், கொஞ்சம் பவுடர் பண்ணியும் வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட எந்த மாதிரி இருக்குதோ எதை வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். சுக்கு பவுடரும் சேர்த்துக்கலாம், சுக்கு நொறுக்கியும் நீங்க சேர்த்துக்கலாம். இதை லைட்டா அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் 1 ஸ்பூன் ஓமம். நம்ம இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா மருந்து பொருளை தான் நம்ம சேர்க்கிறோம் இந்த குழம்புல. அடுத்து 1 ஸ்பூன் மிளகு. இந்த எல்லா ஸ்பைசஸுமே நம்ம கருக விடாம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், ஆயில் சேர்க்கக்கூடாது. நம்ம இப்போ சேர்த்த பொருட்கள் எல்லாமே வறுபடுற வரைக்குமே அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒரு 4 காஞ்ச மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன், மிளகாய் வத்தல். வறுபடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு சூப்பராக வரும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் மட்டும் முதலையே சேர்க்கக்கூடாது, ஃபைனலாக தான் சேர்க்கணும், இல்லாட்டி அது கசப்பு கொடுத்துரும். அதுக்காக தான் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். கருகிடக்கூடாது. கருக விடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பக்குவமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஈரமில்லாத சுத்தமான பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இதை நம்ம மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி நம்ம இந்த குழம்புல சேர்க்க போகிறோம். இது இப்போ கொஞ்சம் ஆறட்டும். நெக்ஸ்ட்டு இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இந்த குழம்புக்கு கொஞ்சம் நிறையவே கூடுதலாக எண்ணெய் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் தான் செய்யணும் இந்த குழம்பு, வேறு எண்ணெய் எதுவும் சேர்க்காதீங்க. ஏன்னா நல்லெண்ணெய் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். அப்புறம் 1/2 ஸ்பூன் வெந்தயம், ரெண்டுமே பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். இந்த பவுலில் வெள்ளைப்பூடு 1 பவுல் எடுத்துருக்கேன், தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. வெள்ளைப்பூடு வதங்கும் போதுமே ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடணும். பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் அதே பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நான் தோல் உரித்து முழுசாகவே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா இதை ஒன்றும் பாதியாக வெட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும், பூண்டு தான் வதங்க லேட் ஆகும். அதனால் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா வெங்காயம் வதங்கிடும், பூண்டெல்லாம் கருகிடும், ஆனால் உள்ளே வதங்கி இருக்காது. அதுக்காக தான் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1 எடுத்து அதை பொடியாக நறுக்கி சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இதெல்லாம் சேர்த்து அந்த மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது நல்லா பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த குழம்புக்கு ஒரு லெமன் சைஸ்க்கு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியும் கரைச்சி ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா மசாலா, அது எல்லாமே மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே நம்ம இந்த குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு கூடுதலாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டுறலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து நல்லா திக்காக வரணும் குழம்பு. அப்படின்னா தான் இதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு திக்காக இருக்குது.
ஆனால் இன்னுமே நல்லா திக்காக வரணும் குழம்பு. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ஓரளவு திக்காக வந்துருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 1 ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு வெல்லம் நீங்கள் சேர்க்க மாட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பயங்கரமாக திக்காக வந்துருச்சு. இந்த குழம்பு இன்னும் ஆறும்போது இன்னும் நல்லா திக்காக வந்துடும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியவே வந்து 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா 10 நாளைக்கு கூட இந்த குழம்பு கெடாது. அவ்வளோ ருசியாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இந்த மருந்து குழம்பு அல்சர் இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம். ஏன்னா அல்சர்னால இருக்கக்கூடிய அந்த வயிற்று புண் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த குழம்பு சாப்பிட்றதுனால சரியாகும். நம்ம இதில் எல்லாமே வந்து மருத்துவ பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த ஆரோக்கியமான மருந்து குழம்பை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.